ஹலோ மக்களே, வெல்கம் டு 90 டிகிரி சேனல். இன்னைக்கு நம்ம சில சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஈமுன்னு சொல்லப்படுறது நெருப்பு கோழி தாங்க. இந்த ஈமு நெருப்பு கோழியோட பூர்வீகம்னு பார்த்தா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில் கேம்பியன்ற மாவட்டத்தில் இந்த ஈமு பறவை ஒரு பிரச்சனையாகவே இருந்தது. ஈமு பறவையால் என்ன பிரச்சனைன்னு நீங்கள் கேட்கலாம். அந்த நாட்களில் ஆஸ்திரேலியா பெரும்பாலும் நம்பி இருந்தது விவசாயத்தை தாங்க. ஆனால் இந்த ஈமு பறவை கிட்டத்தட்ட 26 விவசாயிகளோட பயிர்களை அழிச்சிருச்சான். அதனால இந்த ஈமு பறவைக்கு எதிராக இராணுவ நடவடிக்கை எடுக்கணும்னு ஆஸ்திரேலிய அரசாங்கம் உத்தரவு போட்டாங்களாம். 10,000 வெடிமருந்தோட இந்த ஈமு பறவைகளை துப்பாக்கியால சுட்டு கொள்ளணும்னு ஒரு சின்ன இராணுவத்தை அனுப்பிச்சிருக்காங்க. 2 பேருக்கு இடையே போர் தொடங்குச்சுங்க. ராணுவ வீரர்கள் வந்து துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. ஆனா அதுல ஒரு ஈமு பறவையை கூட அவங்களால கொல்ல முடியல. கொண்டு போன வெடி மருந்து எல்லாம் முடிஞ்ச பிறகும் 19,000க்கும் மேற்பட்ட ஈமு பறவைகள் உயிரோட இருந்துச்சாம். இனிமேல் இதை அழிக்கணும்னா இன்னும் அதிக செலவாகும்னு ஆஸ்திரேலிய அரசு அந்த முடிவை கைவிட்டுட்டாங்க. இது வரைக்கும் நம்ம வரலாற்றிலேயே மனுஷங்களுக்கும் பறவைகளுக்கும் இடையே நடந்த போர்னா அது இந்த நிகழ்வு தாங்க. அதே மாதிரி பறவைங்க கிட்ட மனுஷங்க தோத்து போனதும் இந்த ஒரு நிகழ்வு தாங்க.